என்னோட RC200 என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் எப்படி அந்த பைக் என் கைக்கு கிடச்சிச்சு, அதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு. டிக்டாக் போனதுக்கப்புறம் என்னோட மெயின் ப்ராப்ளம் பைக்கு எப்படி ஆச்சு பார்த்தீங்கன்னா, நான் டிக்டாக்ல போனதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டேன். இதுதான் மெயின் ப்ராப்ளம். எனக்கு 2 பைக் இருக்குது ஆக்சுவலாக. NS200 ஒன்று இருக்குது, RC200 ஒன்று இருக்குது. நான் RC200 அதிகம் மெயின்டெனன்ஸ் இருக்கிறதுனால அந்த டிக்டாக் நார்மல் பீரியடில் நான் ரொம்ப யூஸ் பண்ண பைக்கை. ஆனால் பேட்ரி போச்சு. பேட்ரி அதுக்கப்புறம் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருந்துச்சு. ஆனால் மேனுஃபேக்சரிங் சொல்லிட்டு கொஞ்சம் அதிக பேட்ரி கிடைக்கிறது அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேட்ரி கிடச்சிச்சு. அவங்க கொஞ்சமாக இருந்துச்சு. டூப்ளிகேட் கிடச்சது. டூப்ளிகேட் நார்மலாக 1200 சேல் பண்ண பேட்ரி 1900 அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ நான் வேணாம் அப்படின்ட்டு கொஞ்ச நாள் அதுக்கே 2 months ஆச்சு. பேட்ரி கிடச்சிச்சு. பேட்டரியை வாங்கி போட்டு ஓட்டினா திரும்ப என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி நல்லா தான் இருந்துச்சு. சின்ன சின்ன சவுண்டு மட்டும் இன்ஜின் நாய்ஸ் வர மாதிரி சின்னதாக சவுண்டு இருந்துச்சு. சரி நான் கண்டிப்பாக பட் ஒரு நாள் நான் என்ன பண்ணேன்னா, சரி நம்ம ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாக்டவுன் முடிகிற டைமில் ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். கிளம்பி பைக் எடுத்துகிட்டு ஒரு மதுரை, நான் திருநெல்வேலியிலேருந்து மதுரை. ஸோ ஒரு 160 கிலோமீட்டர் வீட்டில் இருந்துட்டு நான் ரீச் பண்ணியிருப்பேன். ரீச் பண்ணிட்டு ஓட்டினது எல்லாமே 100 to 120 அந்த ஸ்பீடே ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். கொஞ்சம் அர்ஜென்ட் விஷயமாக போயிட்டு இருந்தேன். ஸோ அப்போ என்ன பார்த்தீங்கன்னா, திடீர்னு டர்ன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு இன்ஜின்லேருந்து. இந்த வீடியோ பாருங்கள் தெரியும். சார்ன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அவ்வளோதான், அப்படியே வண்டி நினச்சி. ஆனால் வண்டி ஸ்டக் ஆகிலாம் நிற்கலை எதுவுமே. இன்ஜின் ஸ்டக் ஆச்சு, இன்ஜின் கோலர் ஆச்சு, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. வண்டி பக்காவாக ரன் ஆச்சு. நான் திரும்ப அப்படியே ஓட்டிகிட்டே வந்துட்டேன். ஏன்னா இன்ஜின் போயிடுச்சுன்னு தெரிஞ்சிச்சு. இனிமேல் அது எதுக்கு நம்ம வண்டியில் புக் பண்ணுறதுக்கு. ஸோ ஓட்டிகிட்டே போயிடலான்ட்டு அப்படியே எடுத்து ஓடிட்டே வந்துட்டேன் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப நான் அந்த அர்ஜென்ட் இஷ்யூக்கு வந்துட்டு நான் NS200 கிளம்பிட்டேன். அந்த வீடியோவும் பார்த்தேன். அப்புறம் நான் போயிட்டு வந்துட்டு வண்டி சர்வீஸ் விடுறதுக்காக ஷோரூம் போனேன்னா, ஷோரூமில் கொண்டு போய் KTM ஷோரூமில் விட்டேன்னு பார்த்தீங்கன்னா, வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட். ஏன்னா வண்டி ரன் ஆகாது, இன்ஜின் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. வால்வில் தான் ஏதாச்சும் சின்ன ப்ராப்ளம் இருக்கும். கலத்தி பார்த்தா கம்மியாக தான் ஆகும். ஓகே, ஒரு 9,900 எஸ்டிமேஷன் சொல்லிட்டு மெசேஜ் கொடுத்தாங்க. சரி ஓகே, நானும் கொஞ்சம் தான் செலவாக. அப்புறம் அடுத்த நாளே எனக்கு கால் பண்ணி நான் செக் பண்ணியாச்சு. கூலன் ஆயில் கூட உங்களுக்கு வந்துட்டு இன்ஜின் ஆயில் மிக்ஸ் ஆகிடுச்சு. இன்ஜின் ஆயில் கூட கூலன் ஆயில் மிக்ஸ் ஆகிடுச்சு. இது நார்மலாக வரக்கூடிய ப்ராப்ளம் தான் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, அப்போது சரி பண்ணி கொடுத்தாங்க. அப்போது 16,000 ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, 16,000 தானே, ஓகே. இது 5 years ஆச்சு. வண்டி பார்த்தீங்கன்னா BS3 2015 5 years ஆச்சு. ஸோ அது வரக்கூடிய இது தானே. ஸோ நான் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி பாருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்களும் பார்க்குறேன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் டே கால் பண்ணிட்டு சொன்னாங்க 19,000 கிட்ட ஆகிடும் அப்படின்னாங்க. அதுக்கு அடுத்த நாள் திரும்ப ஒரு நாள் கேப் விடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஃபோட்டோஸ்லாம் அனுப்புனாங்க, இந்த ஸ்பேர்லாம் போயிருக்கு, ஸோ இதெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு. சரி ஓகே, நானும் மாற்றுங்க, இதெல்லாம் மாற்றினா இன்ஜின் சூப்பர் ஆகிடும்ல அப்படின்னு கேட்டால், ஆமாம் கண்டிப்பாக ஒர்க் ஆகிடும்னாங்க. 24,000 சொன்னாங்க. திரும்ப அடுத்த நாள் சொன்னாங்க, நான் டிஸ்பிளே செய்து சொல்லியிருந்தேன் அவங்ககிட்ட. அப்போ 28 கிட்ட வந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் ஆச்சு. நானும் வெயிட் பண்ணேன், எதுவுமே அவங்ககிட்ட ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸ்பேர் அங்கே வருது இங்கே வருதுனாங்க. அப்புறம் ஒரு நாள் போய் நான் சண்டை போட்டோன்னே 2 days எனக்கு வண்டி, நான் போய் கேட்டதுக்கப்புறம் தான் சொன்னாங்க என் வண்டியை குப்பை மாதிரி நினைச்சு. திரும்ப நான் கேட்டு அவங்கக்கிட்ட சண்டை போட்டதுக்கப்புறம் தான் என் வண்டியை திரும்ப ரெடி பண்ணி தரேன் அப்படின்ட்டு 2 days அர்ஜென்ட்டாக ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் ட்ரிப் போகணும், லாங் ட்ரிப் போகணும் எனக்கு. ஸோ வண்டி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொன்னால் நான் அட்வான்ஸ் பே பண்ணியிருந்தேன் 4,000. ஸோ பேலன்ஸ் நான் பே பண்ணுறதுக்கு வந்துட்டு எனக்கு அன்றைக்கி ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. நைட்டு ஒரு 8:30க்குலாம் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ரெடி பண்ணி கொடுத்துட்டு சரி ஓகே எல்லாமே கிளியர் ஆகிடுச்சுனாங்க. மெயினாக என் வண்டியில் வந்த பிரச்சனை லோ ஆயில் ப்ரெஷர் அப்படிங்கிற எரர் எனக்கு காட்டிகிட்டே இருந்துச்சு. அதனால தான் ஃபஸ்ட்டு அந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சு, இன்ஜின் ப்ராப்ளம் ஆகுது. திரும்ப அதே எரர் வந்துச்சு. நான் அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னது என்னன்னா, கண்டிப்பாக இது வந்துட்டு நீங்கள் ஓட்ட சரியாயிடும், ஆயில் வந்து கீழே இருக்கும், ஸோ இன்ஜின் மேலே ஹெட்டுக்கு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஸோ நீங்கள் ஓட்டுங்க கிளியர் ஆகிடும் அப்படின்னாங்க. நானும் அதை நம்பி நைட்டு ஒரு 9 மணிக்கெலாம் வீட்டுக்கு போயிட்டு ஒரு 10:30-11 மணிக்கெலாம் கிளம்பி திருநெல்வேலியில் இருந்துட்டு ஆங்கினேரி டோல்கேட் அதை தாண்டி ஒரு 2 kilometers என் வண்டி திரும்ப இன்ஜின் ப்ராப்ளம் ஆச்சு. நைட்டு 11:30க்கு தனியாக நின்னேன். 11:30-12 மணி இருக்கும். திரும்ப வீட்டிலேருந்து கால் பண்ணி எங்கள் அப்பா NS200 எடுத்துகிட்டு வந்து டோ பண்ணி தான். வண்டி எதுவுமே கிடைக்கல. நடு ரோட்டில் நிற்கிறேன் தனியாக, வண்டி எதுவுமே கிடைக்கல. ஸோ டோ பண்ணிட்டு திரும்ப கொண்டு வந்து விட்டுட்டு திரும்ப அதுக்கு நாள் கொண்டு போய் ஷோரூமில் தள்ளி கொண்டு போய் டோ பண்ணி கொண்டு போய் விட்டேன். நாகர்கோவில் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணேன். அவங்க திரும்ப என்னென்னா பார்த்துட்டு கலத்தி பார்க்குறோம், என்ன பிரச்சனைனா நிறைய பிரச்சனை பண்ணேன், ஆன்லைனில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க மேனேஜர்லாம் கூப்பிட்டு என்கிட்ட பேசி கண்டிப்பாக பார்த்து கொடுத்துடலாம் சார், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இதுக்கு மேலே நாங்கள் காசு எதுவுமே சார்ஜ் பண்ண போகிறதில்ல, ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை பார்த்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் ஓகே அதை நம்பி திரும்ப விட்டதுனால 2 days டைம் கேட்டாங்க. சரி 2 daysல கழட்டி பார்த்துட்டு இது போயிடுச்சு அது போயிடுச்சு அப்படின்னாங்க. சரி மாற்றுங்க அப்படின்றதுக்கு திரும்ப அவங்க மாற்றி அடுத்த நாள் ஒரு 3 to 4 daysக்கு அப்புறம் என்னை கூப்பிட்டாங்க.
போய் பார்த்தா அன்றைக்கும் ரெடி பண்ணுறேன்ட்டு அதே எரர் தான் காட்டிட்டு இருந்துச்சு. நான் சண்டை போட்டு கேஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் பிரச்சனை பண்ணேன். ஏன்னா நான் 30,000 பே பண்ணியிருந்தேன். 30,000 ஃபஸ்ட் நான் பே பண்ணிட்டேன் ஃபுல்லாகவே. ஸோ பே பண்ணதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம் உடனே நான் கேஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க மேனேஜர் வந்துட்டு எனக்கு திரும்ப ஒரு 2 days மட்டும் டைம் கொடுங்க அப்படின்னாரு. நான் லேபர் டே வந்து 2 days இல்லை எனக்கு 3 days டைம் கொடுங்க, ஏன்னா மேனேஜர் சொல்லிவிடுவார் நாங்கள் வந்து 3 days எங்களுக்கு மினிமம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி ஓகே டைம் எடுத்துக்கோங்க, எனக்கு கிளியராக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. அப்புறம் எதெல்லாம் சேஞ்ச் பண்ணணுமோ சேஞ்ச் பண்ணி தானே எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு, நல்லா ஓடுன்னு சொன்னீங்க, இப்போ ஏன் இந்த ப்ராப்ளம் வந்துருக்குன்னு நாங்கள் கழட்டி பார்க்குறோம் அப்படின்னாங்க. அதாவது என்ன சொன்னாங்கன்னா ஆயில் வந்துட்டு கீழேருந்து ஹெட்டுக்கு போகவே இல்லை, பாஸ் ஆகவே இல்லை. ஸோ அதுதான் பிரச்சனைன்னு சொன்னாங்க. அப்போ என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணணும், நிறைய சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இன்ஜினோட மேலே இருக்க கேசிங் வரலாம், இன்ஜினோட கேசிங் எல்லாமே சேஞ்ச் பண்ணியாச்சு. உள்ளே இருக்க காயிலில் தான் பிரச்சனை. காயிலோட மேக்னெட்டை வந்து அதாவது தூளாக அப்படியே ஆயில் கூட மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதில் இருந்து தான் மேலே போய் அடைச்சிருக்கு, அந்த ஆயில் பம்பில் போய் அடைச்சிடுது அது. அதனால் ஆயில் மேலே போகல. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் ரோ ஆயில் ப்ரெஷர் காட்டுதுன்னா ஃபஸ்ட்டே பார்த்துருங்க. ஏன்னா சின்ன ப்ராப்ளமாக இருக்கும் மூச்சுலேயே ஃபுல்லாக முடிச்சலாம். எனக்கு இந்த மாதிரி பெரிய பிரச்சனையை வந்து நிறையா மாற்றினேன். இன்ஜினே புது இன்ஜின் கிட்டத்தட்ட ஏன்னா ஒரு 2-3 ஸ்பேர் தான் மாற்றலை, இது எல்லாமே மாற்றியாச்சு. இன்ஜின் ஹெட்டு கேஸு அப்புறம் என்கிட்ட ஸ்பேர்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி எல்லாமே மாற்றியாச்சு. ஸோ நீங்கள் வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருங்க. கேடிஎம் வச்சுருக்க எல்லாருமே ரெகுலராக மெயின்டைன் பண்ணுறத கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுங்க. நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல் விடுறதுனால தான் பெரிய பிரச்சனையே வருது. என்ன மாதிரி பிரச்சனை ஃபேஸ் பண்ணாதீங்க. நான் இப்போ எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 49,800 ரூபா செலவு பண்ணியிருக்கேன். இது போக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் செலவு பண்ணியிருக்கேன். ஸோ இன்ஜினோட ரேட்டுக்கே நான் 50,000 செலவு பண்ணிட்டேன். இனிமேல் நான் வண்டி சேல்ஸ் பண்ணுற ஐடியாவே இல்லை. ஃபஸ்ட்டு சேல்ஸ் பண்ணிட்டு நான் புது வண்டி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். இனிமேல் சேல்ஸ் பண்ண எனக்கு ரொம்ப லாஸ். ஸோ நான் என்னென்ன ஸ்பேர்ஸ்லாம் மாற்றிருக்கேன்ட்டு ஓகே கைஸ், இப்போ பாருங்கள் நான் என்னென்ன ஆக்சசரிஸ்லாம் மாற்றிருக்கேன்ட்டு. ஃபஸ்ட்டு சின்னதாக எனக்கு நிறைய பேரே தெரில. ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னெல்லாம் இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபஸ்ட்டு பில்லில் எனக்கு மாற்ற சொன்ன திங்ஸு. இது என்னதுனே தெரில, பார்த்துக்கோங்க. இன்ஜினோட ஸ்பேர் தான். அப்புறம் அப்புறம் இந்த பார்ட்டு இன்ஜின் உள்ளே வரக்கூடிய ஒரு கேசிங் நினைக்கிறேன், ஆயில் பாஸ் ஆகும் கேசிங். இதெல்லாம் சின்ன சின்ன ஸ்பேர்ஸ். அப்புறம் இது ஒன்று, அப்புறம் இந்த ஒரு பார்ட்டு. இதெல்லாம் டேமேஜாக இல்லைன்னா எனக்கு தெரில, சேஞ்ச் பண்ண சொன்னாங்க. நானும் ஓகே சேஞ்ச் பண்ணிவிடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் இந்த பார்ட்டு, அப்புறம் இந்த காயில், இன்ஜினுக்குள்ளே இருக்கிற காயில், அப்புறம் பிஸ்டன். இது மட்டும் எனக்கு நேம் தெரியும், ஏன்னா நான் இது நிறைய வண்டியில் பார்த்துருக்கேன். பிஸ்டன் ரிங்ஸு எல்லாமே. அப்புறம் மெயினாக ப்ராப்ளம் வந்தது இந்த பார்ட்டில் தான். இந்த பார்ட்டில் வந்துட்டு மேக்னெட்டிக் இன்ஜினுக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய பார்ட்டு. இந்த பார்ட்டில் எந்த இடத்துல பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல வந்துட்டு மேக்னெட் இருக்கும் உள்ளே. இதுதான் இந்த காயில் வந்து இதுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கும் ஆயில் வழியாக. இந்த மேக்னெட்டை வந்துட்டு எனக்கு உடைய ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே தூளாக உடஞ்சிக்கோ இருக்காங்க. இந்த மாதிரி தூளாக உடஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி தூளாக உடஞ்சி இன்ஜின் ஆயில் கூட மிக்ஸ் ஆகி மேலே போய் அடைச்சிருச்சுன்னு சொன்னாங்க. தூளாக வந்துருக்கு. இது ஒரு பார்ட்டு. எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெட்டு, இன்ஜினோட ஹெட்டு ஃபுல் ஹெட்டுமே மாற்றிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட ஃபுல் ஹெட்டு இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று. இந்த ரெண்டுத்தையுமே நான் மாற்றிருக்கேன். கேடிஎம் இன்ஜினோடது ஃபுல்லாகவே. அப்புறம் இந்த பார்ட்டு இது ஹெட்டு இன்ஜினோட மேலே. இதுதான் சேர்ந்த வால்வ் இருக்குது ஒரு கேஸ், அவுட்லெட் வால்வ் 2, இன்லெட் வால்வ் 2, இந்த 2 கேஸ். அப்புறம் இது, அப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக மாற்றினது தான் இந்த சென்டர் கேஸ். இதுக்கு இந்த சென்டர் கேஸ், இன்ஜினோட சென்டர் கேஸ் ஃபுல்லாகவே மாற்றிக்கலாம். இதுக்குள்ளே தான் ஆயில் பாஸ் ஆகலை, போய் அடைச்சிக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ இது ஃபுல்லாகவே மாற்ற சொன்னேன். இதுவும் சேர்த்து மாற்றிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினே மாற்றிட்டேன். நான் ஃபுல்லாகவே இன்ஜினே மாற்றிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஸ்பேர்ஸ் நான் மாற்றிருக்கேன். உங்களுக்கு எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன் என்னென்ன ஸ்பேர்ஸ்லாம் மாற்றிருக்கேன்ட்டு. இது போக கிளச் பிளேட்ஸு, இவ்வளோ கிளச் பிளேட்ஸ் மாற்றிருக்கேன். இது எல்லாமே போன மாதிரி இல்லை எனக்கு தெரிஞ்சு, பட் கிளச் பிளேட்ஸ் மாற்றிருக்கேன். நான் வச்சுருக்கேன் எதுக்குமே. செகண்ட் ஸ்பேர்ஸ் நான் எல்லாத்தையுமே கையோடு வாங்கிட்டு வந்துருக்கேன். ஏன்னா எப்போவுமே நான் மாற்றின உடனே திரும்ப செகண்ட் ஸ்பேர்ஸை கேட்டுறேன். ஏன் வேஸ்ட்டாக கொடுக்கணும், நம்ம காசு கொடுத்தா நம்ம மாற்றுறோம், ஸோ திரும்ப கேட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத நான் கேட்டு திரும்ப வாங்கிப்பேன். இதில் என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரில, ஆனால் மாற்றணும்னு சொன்னாங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே பஜாஜ்ன்னு தான் போட்டிருக்கு பாருங்கள்.
உள்ள பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எல்லாத்துக்குள்ளேயுமே பஜாஜ்னு தான் போட்டிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பார்ட்டு எல்லா பார்ட்டுக்குள்ளேயுமே பஜாஜ் தான் போட்டிருக்கு. ஸோ நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் வண்டி. அதுக்கப்புறம் எனக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் அவங்க மாற்றிருக்காங்க. இது வந்து இன்ஜின் வந்துட்டு இந்த பக்கம் ஒரு பார்ட் இருக்கும், இந்த பக்கம் ஒரு பார்ட் இருக்கும். ஆக்சுவலாக எப்படி சொல்லலாம், இது இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது லெஃப்ட் சைடுன்னு வச்சுக்கோங்க, இது ரைட் சைடுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே தான் இந்த ஹெட் வரும். இதோ இருக்குல்ல, கரெக்டாக உட்காரும். இந்த மாதிரி இந்த ஹெட் வரும், இதுக்கு மேலே இந்த பார்ட் வரும். ஓகே, இப்படி தான் வரும். இதனோட ஹெட்டு செம்ம வெயிட்டாக இருக்குது. இது எல்லாத்தையுமே நான் மாற்றிருக்கேன். எனக்கு 50,000 ஆச்சு. ஸோ வண்டியை ஒழுங்காக மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போவுமே எனக்கு என்னென்னா, இந்த பார்ட் மாற்றிருக்காங்க. இந்த பார்ட் மாற்றினதில் இந்த ஒரு இடத்துல இது வந்துட்டு ஆயில், உங்களுக்கு தெரியும்ல, இது அந்த ஆயில் ஃபில்டர் இருக்கும்ல, அந்த ஏரியா. இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயில் ஃபில்ட்ரு போடுவோம்ல, அந்த ஏரியா. ஸோ எனக்கு இதுக்கு இந்த பக்கத்தில் எனக்கு வந்துட்டு ஆயில் லீக் ஆகுது, லைட்டாக வடிஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் அதை அவங்களுக்கு என்ன சொல்லலை, நான் நேரில் போகிறேன். நாளைக்கு போயிட்டு கண்டிப்பாக பிரச்சனை பண்ணி சண்டை போட்டால் தான் திரும்ப எனக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா நான் அவட சும்மா ரெடி பண்ணல, 50,000 பே பண்ணியிருக்கேன். பே பண்ண பில்லு எல்லாமே இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இதுக்கு மேலே பாருங்கள், பில்லு தெரியும் எவ்வளோ இது பண்ணியிருக்கேன், என்னென்ன இது பண்ணியிருக்கேன். நான் அதாவது இந்த ஷோரூமுக்கு போய் நான் ஒவ்வொரு டைமுமே என்னோடய பில் ரேட்டு பார்த்தீங்கன்னா 10,000 இப்படி மெயின்டைன் பண்ணியே எனக்கு இவ்வளோ செலவு. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, எனக்கு எதுக்கு போடுறாங்க, என்ன ரீசனுக்கு போடுறாங்க எதுவுமே தெரியாது அந்த ஷோரூமில். சும்மா அவங்க பாட்டுக்கு எப்போ போனாலும் 10,000 பில்லு எனக்கு, அவ்வளோதான். ஓகே கைஸ், இந்த ஸ்பேர்லாம் போக நான் என்னெல்லாம் மாற்றிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாக்கப்சர், ரியர் சாக்கப்சர் மாற்றிருக்கேன். அது போக பேட்ரி, அப்புறம் டயர்ஸ், அப்புறம் எல்லாம் மாற்றிருக்கேன். விண்டு ஷீல்டு, அப்புறம் சைட் பார்ட்ஸ் எல்லாமே நான் புதுசாக மாற்றினேன். என்னோடய வண்டியோட சைட் பார்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். நான் அதை ஃபுல்லாகவே ஒயிட் வித் ஆரஞ்சாக மாற்றிருக்கேன். அப்புறம் இன்னும் செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றிருக்கேன். கிட்டத்தட்ட இதெல்லாம் நான் அந்த 50,000 போக நான் எக்ஸ்ட்ரா மாற்றினு சொல்கிறேன். ஒவ்வொரு அதாவது இந்த சர்வீஸ்க்கு முன்னாடி நான் ஒரு 2 மந்த்ஸுக்கு முன்னாடி மாற்றின ஸ்பேர்ஸ்லாம் சொல்லிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பொருட்கள். அப்புறம் வேறு நிறையா மாற்றிருக்கேன் வண்டியில். அதாவது 5 இயர்ஸ் ஆனதுனால என்னென்ன பிரச்சனைலாம், மீட்டர் மாற்றிருக்கேன், மீட்டர் கன்சோல் மாற்றிருக்கேன். இந்த மாதிரி நிறைய மாற்றிருக்கேன். ஸோ நீங்கள் மெயின்டைன் பண்ணுறத கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் வண்டி வந்து ஒரு லாங் ட்ரிப்பில் சொதப்பாமல் இருக்கணும். எனக்கு வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு டைம் நான் நிறைய ட்ரிப்புக்கு எடுத்துகிட்டு போயிருக்கேன் இந்த RC200. நான் ரொம்ப நாள் ஓட்டாமல் விட்டு எனக்கு வந்த பிரச்சனையால் இவ்வளோ இது நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக வண்டியை வந்துட்டு ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க கீழே கமெண்ட்ஸில், KTM பைக் பற்றி. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பைக்கோடு இருந்து பைக்கில் என்னெல்லாம் மாற்றிருக்கேன் அப்படின்ட்டு பைக்கில் இருந்துகிட்டே உங்களுக்கு லைவாக காட்டி வீடியோ பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.